கைஸ், நம்ம பாடி வாஷ் ஃபேஸ் வாஷ்லாம் எப்படி யூஸ் பண்ணுவோன்னு தெரிஞ்சுப்போம். யூஸ்வலாக நம்ம பாடியில் யூஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற்றி வாஷ் பண்ணிவிடுவோம். ஆனால் ஹேர் ப்ராடக்ட்ஸ் நம்ம அதே மாதிரி யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஹேர் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு டெக்னிக் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஹேர் மாஸ்க் எப்படி யூஸ் பண்ணணும்? 20 மினிட்ஸ் உங்கள் ஹேரில் இந்த ஹேர் மாஸ்க் ஊறணும். நான் காட்டுறேன் இந்த டாட் அண்ட் கீயோட பிராண்டில் இருக்கிறது. இதை நீங்கள் கண்டிஷ்னராகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாம். ஷாம்பு போடுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா தலையில் போட்டுட்டு 20 மினிட்ஸ் கழித்து நார்மலாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வேணும்னா கண்டிஷ்னர் போட்டுக்கலாம். ஹேர் மாஸ்க்கை இப்படி தாங்க யூஸ் பண்ணணும். இது எதுக்கு யூஸ் பண்ணணும்னா ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்கு, இந்த ஹேர் பிரேக்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பார்லரில் போய் ஸ்பா பண்ணுறதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான். அண்ட் ஷாம்பு, மீரா ஷாம்பு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மட்டும் எனக்கு இன்னும் ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கல. இதை விட மற்ற ஷாம்புஸ் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், பட் எதுவுமே எனக்கு செட் ஆகலை. பட் நான் ஒரு டெக்னிக்கில் ஷாம்பு யூஸ் பண்ணுவேன்.